நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 3வது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. ஆம், கர்த்தருடைய கண்கள் எல்லா இடத்திலும் இருந்து மனுபுத்திரரை நோக்கி பார்க்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. உலக அரசாங்கத்தினாலே CCTV கேமராவின் மூலமாக ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்கப்படுகிறது. எதற்காக? அந்த மனிதன் தவறு செய்யாமல் இருப்பதற்காக, எதுவும் தவறான காரியங்கள் நடக்காமல் இருப்பதற்காக மனிதனுடைய ஒவ்வொரு அசைவும் இந்த CCTV கேமராவின் வாயிலாக கண்காணிக்கப்படுகிறது. அதே போலத்தான் மனிதனுடைய ஒவ்வொரு அசைவையும் பரலோக அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு CCTV கேமராவின் மூலமாக கண்காணிக்கப்படுகிறது. அந்த கேமரா என்னவென்றால் அதுதான் கர்த்தருடைய கண்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அன்றைக்கு போத்திபாருடைய வீட்டில் போத்திபாருடைய மனைவி எல்லாருடைய கண்களையுமே மறைத்தாள். வேலைக்காருடைய கண்களை மறைத்தாள், போத்திபாருடைய கண்களை மறைத்தாள், அனைவருடைய கண்களையும் மறைத்தாள். ஆனால் போத்திபார் மனைவிக்கு தெரியாத ஒரு ரகசியம் அன்றைக்கு யோசேப்புக்கு தெரிந்தது. யோசேப்பு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லுகிறார். அவருக்கு மட்டும் தெரிந்தது, நீ அனைவருடைய கண்களை அடைத்துக் கொள்ளலாம், ஆனால் கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானது இந்த பூமியில ஒன்றுமே இல்லை என்று யோசேப்பு அறிந்தபடியினாலே அந்த கர்த்தருடைய கண்கள் என்கிற அந்த CCTV கேமராவுக்கு யோசேப்பு பயந்திருந்ததினாலே பாவத்திற்கு விலகி பரிசுத்தமாய் தன்னை காத்து கொண்டான். இன்றைக்கும் கூட பரலோக அரசாங்கத்தின் வாயிலாக உங்களுடைய ஒவ்வொரு அசைவும் கண்காணிக்கப்படுகிறது. ஒருவேளை யாருக்கும் தெரியவில்லை, நான் எல்லாருக்கும் மறைச்சிட்ட ஒரு காரியத்தை என்று சொல்லி நீங்கள் அஜாக்கிரதையாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தேவன் உங்களோடு ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஒவ்வொரு அசைவும் பரலோக அரசாங்கத்தின் வாயிலாக அந்த கர்த்தரின் கண்களின் வாயிலாக கண்காணிக்கப்படுகிறது. ஆகவே நீங்களும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள், உங்களை பரிசுத்தம் உள்ளவர்களாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.